ஹலோ எவரிவன். மீஷோவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கேட்ஜெக்ட்டை வந்து எப்படி வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது? ஸோ அதை வந்து நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது? நமக்கு வந்து எப்போ டெலிவரி ஆகும்? அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீஷோ ஆப் அதில் வந்து பார்த்தீங்கன்னா, உள்ளார போயிட்டு வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மீஷோ ஆப்பில் போய்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அது ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ஃபஸ்ட்டு மீஷோ ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார போய்ட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். லாகின் பண்ணலாம், லாகின் பண்ணிடலாம் ஈஸியாக. அதுக்கான வீடியோஸும் நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணும், நமக்கு என்ன ப்ராடக்ட் வேணும்னு சொல்லிட்டு நம்ம போய்ட்டு ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணணும். ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணிக்கலாம். நம்ம சைன்இன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளார போய்ட்டு நமக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பர், எந்த மொபைல் நம்பர் கொடுத்து நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோட மொபைல் நம்பரே நான் கொடுத்து ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா நான் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஓடிபி போகும். ஓடிபி வந்து என்னோடய ஃபோன்லேயே இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிட்டு ஓகே ஆகிடுங்க. என்னோடய நேம் போட்டு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன மாதிரியான பர்ச்சேசிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சூப்பரான கேட்ஜெட்ஸ்லாம் வந்து பார்க்கலான்ட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ் டாய், அதாவது நம்ம குழந்தைங்க யூஸ் பண்ணுற பார்த்திங்கன்னா டாய் கன். அந்த மாதிரி டாய் கன் வந்து நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு ஒரு கன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன். இது வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்ட்டு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேங்க. கிளியராக பாருங்கள். நம்ம வந்து அந்த ஒரு ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்த்தா அப்படின்றது நம்ம அதை பார்த்துக்கலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு முன்னாடி அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. அந்த கஸ்டமர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒப்பீனியனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கேட்ஜெட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் இருக்குது. அதாவது இந்த இந்த ஒரு நம்ம கேட்ஜெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வாங்கினா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வாங்கினாங்க பார்த்திங்கன்னா, அதை வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு அதையும் கிளியராக காமிக்கிறேன். நமக்கு ஒரு ஒரு நான் ஒரு நல்ல விதமான ஒரு கேட்ஜெட்ஸ் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணால் பாருங்கள். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரூ. 257 போட்டிருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். அதோடைய வந்து பார்த்திங்கன்னா மற்ற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட்ஜெட்ஸை ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இந்த குவாலிட்டி வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அதிலே பார்த்திங்கன்னா ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா புவர்ன்னு சொல்லிட்டு 4 பேர் கொடுத்துருக்காங்க. எக்ஸலண்ட்ன்றது 3 பேர் தான் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள் ட்ரெயின் நாட் ஒர்க்கிங். வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வாங்குறது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி நமக்கு முன்னாடி ஏற்கனவே வாங்கினோம் பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து வேறு ஒரு ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்கலான்னு இருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராடக்ட்டை தேடிட்டு இருக்கேன். இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டை வந்து வாங்குறதுக்கு முன்னாடி அந்த கஸ்டமர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருப்பாங்க பார்த்திங்களா, அந்த கஸ்டமர்ஸ் வந்து இந்த ப்ராடக்ட் ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்ல முறையில் வாங்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நானும் ஒரு நல்ல ப்ராடக்ட்டை தேடிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இது செட் ஆகிற மாதிரி தெரியல. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வேறு ப்ராடக்ட் தான் வாங்கலான்ட்டு இருக்கேன். வேறு ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா சர்ச் எடுக்கும்போது அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெலிகாப்டர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதையே வந்து பார்த்திங்கன்னா நான் என்ட்ரி பண்ணுறேன். கீழே வந்து நம்ம மேலே ஒரு சின்ன வேர்டு டைப் பண்ணாவே கீழே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற நமக்கு என்ன வேணுமோ அது எந்த ஆப்ஷன் வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். நான் இதில் இருக்கிற ஒரு நல்ல ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கலான்னு இருக்கேங்க இப்போது. வாங்கி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெலிவரி ஆகும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் எடுத்து காமிக்கிறேன். அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, நமக்கு அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கிளியராகவே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்றது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூ. 499 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருக்குது பார்த்திங்களா. நான் அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாங்கலான்னு இருக்கேன். அது வந்து ஃபிங்கர் மூலியமாகவே ரிமோட் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அது பறக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் எனக்கு பார்த்தவொடனே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாருமே அதுதான் ஃபோட்டோ பார்த்தவொடனே வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பீங்க. பட் அந்த மாதிரி பண்ண வேண்டாம். உள்ளே போய்ட்டு அந்த கஸ்டமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சாட்டிஸ்ஃபைட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத முதல்ல செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வாங்கலாமா என்னமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகே, இந்த ஓரளவுக்கு 770 வந்திருக்கு. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 108 பேருக்கு 106 பேர் கொடுத்துருக்காங்க. புவர்ன்றது ஒரு 47 பேர் தான் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு இந்த பொருள் வந்து ஒர்த்து அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம அதனால் இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே பை நவ் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதை கிளிக் பண்ணாவே போதும். நம்ம வந்து வாங்கிடலாம். நம்ம அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிடலாம். வந்து பார்த்திங்கன்னா பை நவ் அதை நான் இப்போ கிளிக் பண்ணுறேன்.
கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பாருங்க, திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ சைஸ்ன்னு வந்திருக்கு. ஸோ அதுக்கு கீழ வந்து கிளிக் பண்ணிட்டேன். இதில வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷன்ஸ் வரும். 1, 2, 3ன்னு சொல்லிட்டு 3 ஆப்ஷன்ஸ்க்கும் நம்ம வந்து கிளியரா பண்ணியிருக்கோம். நான் ஏற்கனவே என்னுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இதில என்ட்ரி பண்ணியிருந்தேன். ஸோ என்ட்ரி பண்ணதால இப்போ ஈஸியா இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன ஃபோன்பேல என்ன பண்ண போறீங்களா என்னன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா, கேஷ் ஆன் டெலிவரி தாங்க கிளிக் பண்ண போறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, பொருள் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் பணம் கொடுக்க போறேன். ஸோ அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா, கேஷ் ஆன் டெலிவரியா வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி பண்றேன். ஸோ என்ட்ரி பண்ணிட்டு நான் பண்ணிடுறேன். நான் கீழ வந்து பார்த்தீங்கன்னா, கன்டின்யூ இருக்கு அப்படி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கன்டின்யூ வந்து நான் கிளிக் பண்ண போறேன். ஸோ கிளிக் பண்ணிட்டு பாருங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஆப்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா, கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, பிளேஸ் ஆர்டர் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆர்டர் கன்ஃபர்ம்டு. ஸோ இப்போ இந்த மாரி தாங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ராடக்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா, குடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு ரேட்டிங் கேட்டிருக்காங்க. நான் இப்போ ரேட்டிங் குடுக்க போறது கிடையாது. எனக்கு கிடைச்சதுக்கப்புறம் ஸோ பொருள் எனக்கு கிடைச்சதுக்கப்புறம் தான் நான் ரேட்டிங் குடுக்க போறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, மை ஆர்டர்ஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, நான் அத கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் எந்த டேட்ல வந்து நமக்கு டெலிவரி ஆகும். ஸோ நமக்கு எந்த டேட்ல நமக்கு டெலிவரி ஆகுன்றத நம்ம கிளியராவும் இதில தெரிஞ்சுக்கலாம். மேல வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இருக்கு. அத வந்து நான் பார்த்தீங்கன்னா கிளிக் பண்றேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட்ட நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னைக்கு வந்து டெலிவரி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 25 ஸோ ஜனவரி 25 தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு டெலிவரி ஆகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு தான் நமக்கு டெலிவரி ஆகுன்றது சொல்ல முடியாது. ஒரு 2, 3 நாளைக்கு முன்னாடி கூட நமக்கு அந்த பொருள் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு டெலிவரி ஆயிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தாங்க வந்து பார்த்தீங்கன்னா, மீஷோல வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பொருள வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்டர் பண்ணி நம்ப வர வைக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருக்கிற ஒரு கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொருள் எந்த அளவுக்கு தரமா வாங்கியிருக்காங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதிலேயே குடுத்துருப்பாங்க. ஸோ அத பேஸ் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க வாங்குங்க.